உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கேஸ் லைட்டர்ஸ் தான் பார்க்க போறோம். நார்மலா நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கிளிக்னு ஒரு சவுண்ட் வரும் பாருங்க மேல டாப் பண்றது மூலமா, அந்த கேஸ் லைட்டர் தான் பார்க்க போறோம். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம மேனுவல் கேஸ் லைட்டர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாங்க, ரெகுலர் கேஸ் லைட்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். கண்டிப்பா இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதை வாங்கும்போது நம்ம பார்க்க வேண்டியது இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷிங்ல வருதா அப்படிங்கறத பாருங்க. ஏன்னா இது மூலமா சீக்கிரமா அதுல கரகட பறிஞ்சுது, ஸ்டிக்கியா இருக்கு அப்படின்னா அதை வாஷ் பண்ணி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். டாப் சைடுல பிவிசி கவர் இருந்தா இன்னும் நல்ல ஒரு கிரிப்னஸ் கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா சில டைம்ல கையில எண்ணெய் பட்டுதுன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே வழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அப்ப கிரிப்னஸ்க்கு பிவிசி மேவி ஏதாவது பண்ணிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். என்ன மாதிரியான கேஸ் அப்ளிகேஷன்ஸ்க்குமே தாராளமா நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கு எந்த விதமான பேட்டரியோ இல்ல ஃபெயிண்ட் ஆகுமோ இல்ல ஃபியூஸ் இருக்குமோ அந்த மாதிரி எந்த ஒரு வரிஸும் இல்ல. இது மேனுவல், ஜஸ்ட் நீங்க டேப் பண்றது மூலமா ஆட்டோமேட்டிக்கா கேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ன் ஆகும். விண்ட் ப்ரூஃபாவும் இருக்கும், நல்ல ரிலையபிளான ஒரு ஃப்ளேமை இது உருவாக்கும். காம்பாக்டாவும் நல்ல குவாலிட்டியான வைப்ரண்ட் டிசைனோடவே வரணும். வெர்சலைட்டான அப்ளிகேஷனுக்கு தாராளமா யூஸ் பண்ற மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி வரக்கூடிய கிளாஸ் லைட்டர்ஸ் எல்லாமே இதுல எதெல்லாம் பெஸ்டா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Pullman கேஸ் லைட்டர் பத்தி பார்க்க போறோம். ஈஸி கிரிப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரெகுலர் யூஸ் கேஸ் லைட்டர் மாடலா வருது. எர்கோனாமிக் அண்ட் யூசர் ஃப்ரெண்ட்லி டிசைனும் கூட இது. ஈஸி டு யூஸ் சொல்யூஷன் அண்ட் கேஸ் லைட்டர் ஸ்டவ் மாடலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எனி குக்கிங் சிச்சுவேஷன் வேற ரிலையபிள் ஃப்ளேம் கண்டிப்பா இருக்குங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 109 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 5600 ஸ்ட்ரீட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Camels கேஸ் லைட்டர் பத்தி பார்க்க போறோம். லாங் லாஸ்டிங் மேனுவல் கிச்சன் லைட்டர் மாடலா வருது. ஸ்பார்க் இக்னிஷன் லைட்டர் ஃபார் கேஸ் ஸ்டவ்காக தராங்க. ஹோம், ரெஸ்டாரண்ட், ஆஃபீஸ் அண்ட் அவுட்டோர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலரைஸ் சைஸ் ஹேண்டில் வித் கிரிப் கார்டோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 109 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 310 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ரேடியோ கேஸ் லைட்டர் பத்தி பார்க்க போறோம். ஜம்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரெகுலர் கேஸ் லைட்டர் மாடலா வருது. ஈஸி டு கிளீன் அண்ட் அன்பிரேக்கபிள் பாடியோட தராங்க. நான் ஸ்கிட் ஃபீட் அண்ட் ஃபாஸ்டஸ்ட், சேஃபஸ்ட், ஈஸியஸ்ட் வேவா வருது. ஈஸி டு கிளீன் அண்ட் அன்பிரேக்கபிள் பாடியோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 204 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 380 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல அஞ்சலி கேஸ் லைட்டர் பத்தி பார்க்க போறோம். கேஸ் லைட்டர் ஃபார் கிச்சன் யூஸ், ரிலையபிள் அண்ட் எலகன்ட் கேஸ் லைட்டர் மாடலா வருது. ஹை குவாலிட்டி பைசோ இகியேட்டர் அண்ட் ரிலையபிளுக்காக தராங்க. ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆஃப் குவாலிட்டி அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 209 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 10 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல கிறிஸ்டல் கேஸ் லைட்டர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லைட்டர் மாடல், ஸ்லீக் அண்ட் பிளைன் எட்ஜ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நைஃபோட வருது. மேட் ஆஃப் சர்ஜிக்கல் கிரேட் மெட்டீரியல் பண்ணிருக்காங்க. கம்ஸ் வித் லாங் லாஸ்டிங் ப்ராடக்ட்டாவும் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 249 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 10 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல 1HF கேஸ் லைட்டர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கைட் லைட்டர் மாடலா வருதுங்க. இது லாங் லாஸ்டிங் அண்ட் ரஸ்ட் ரெசிஸ்டன்ட் பிரேக்கலும் கூட. ஸ்லைட்ஸ் ஆஃப் ஹேண்டில் வித் லைட்டர் ஆஃப் அட்ஜஸ்டபிள் வெல் கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் 1 இயர்க்கான வாரண்டி அண்ட் ப்ராடக்ட்டும் கொடுக்குறாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 298 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 56 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஸ்டோரேஜ் கேஸ் லைட்டர் பத்தி பார்க்க போறோம். பேக் ஆஃப் 2 ஈஸி கிரிப் மெட்டல் கேஸ் லைட்டர் மாடலா வருது. ரெகுலர் கேஸ் லைட்டர் அண்ட் கிச்சன் ஹோம் யூஸ் பண்ணிக்கலாம். கம்ஃபர்டபிள் வித் நான் ஸ்லிப் பேக் ஹேண்டிலோட வருது. டிசைன் டு ஜெனரேட் ஸ்ட்ராங் அண்ட் கன்சிஸ்டன்டோட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 209 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 483 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த கேஸ் லைட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான பார்ட்டி சைனிங் ஆஃப் பாபா. See you, have a nice day.